ஹாய் கைஸ், வணக்கம். இந்த வீடியோவில் திருவான்மியூர் மெட்ரோ ஸ்டேஷன் ஒர்க்கை தான் கவர் பண்ணியிருக்கேன். அதை தான் பார்க்க போகிறோம். திருவான்மியூர் மெட்ரோ ஸ்டேஷன் எங்கே வருதுன்னா கரெக்டாக திருவான்மியூர் MRTS ஸ்டேஷன் ஆப்போசிட்லேயே தான் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறாங்க. இந்த திருவான்மியூர் மெட்ரோ ஸ்டேஷன் வந்து சென்னை மெட்ரோ ஃபேஸ் 2 கொரிடார் 3ல் வர மாதவரம் சிறுசேரி சிப்காட் அந்த கொரிடாரில் வர போர்ஷன் தான் இந்த திருவான்மியூர் மெட்ரோ. L&T தான் இந்த ஸ்டேஷனை வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறாங்க. இது வந்து அண்டர் கிரவுண்ட் ஸ்டேஷன். கண்டிப்பாக ஃப்யூச்சரில் இந்த ஸ்டேஷன் வந்து ரொம்ப பிஸியாக இருக்கும். ஆல்ரெடி இந்த ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். இப்போ எதிர்க்கே டைடல் பார்க்கு சுற்றி நிறைய ஐடி கம்பெனிஸ் நிறைய இருக்குது. அது இல்லாமல் திருவான்மியூர் MRTS ஸ்டேஷன் வந்து பக்கத்துலேயே தான் இருக்குது. ஸோ ஃப்யூச்சரில் மெட்ரோ MRTS டிரான்சிட்டுக்கு இந்த 2 ஸ்டேஷனும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப பிஸியாக இருக்க போகுது இந்த ஸ்டேஷன் ஒன்ஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி முடித்த பிறகு. ஹோப் பப்ளிக் வந்து யூட்டிலைஸ் பண்ணிப்பாங்கன்னு நினைக்கிறேன் இந்த ஸ்டேஷனை. நல்லா ஒர்க் வந்து நல்லா ஸ்பீடடாக நடக்குது இந்த ஏரியாவில். இந்த ஸ்டேஷனுக்கு அப்புறம் தரமணி லிங்க் ரோடு ஒரு ஸ்டேஷன் வரும். அதுக்கப்புறம் நேரு நகர் டு சிறுசேரி சிப்காட், அதாவது வழியா சோழிங்கநல்லூர், அதெல்லாம் பார்த்திங்கன்னா எலிவேட்டட் செக்ஷன். ஸோ திருவான்மியூர் இதுக்கு அடுத்தது வந்து தரமணி லிங்க் ரோடு ஸ்டேஷன், இது வரைக்கும் தான் அண்டர் கிரவுண்ட் செக்ஷன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மெட்ரோ வந்து எலிவேட்டடில் போகும். இந்த ஐடி எக்ஸ்பிரஸ்வே, அதாவது இந்த எக்ஸாக்டாக இந்த ரோடு என்ன ரோடுனா ஓமவாரன்னு சொல்லுவாங்க, ராஜீவ்காந்தி ஐடி எக்ஸ்பிரஸ்வே. ரொம்ப பிஸியாக இருக்கிற ரோடு இது. ஸோ மெட்ரோ ஃப்யூச்சரில் வந்தால் இன்னும் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இங்கேருந்து நீங்கள் கோயம்பேடு, சென்னை சென்ட்ரல், சென்னை எக்மோர், மாதவரம் பஸ் ஸ்டாண்ட், மவுண்ட் ரோடு, அது வரைக்கும் நீங்கள் வந்து இங்கேருந்து ஈஸியாக வந்து மெட்ரோ கனெக்ஷன் மூலமாக போகலாம் ஃப்யூச்சரில். ஸோ இது ரொம்ப இந்த ஏரியாவுக்கு ரொம்ப தேவையான ஒரு ப்ராஜெக்ட்டு. அதேமாதிரி சென்னையிலேருந்து பாண்டிச்சேரி ஒரு TNSTC, STC, SETC பஸ்லாம் வயா ஈசிஆர் ரோடு போகிற பஸ்லாம் பார்த்திங்கன்னா இந்த ரூட் வழியாக தான் போகும். எக்ஸாக்டாக திருவான்மியூர் MRTS ஸ்டேஷன் அந்த என்ட்ரன்ஸ்லேயே தான் வண்டி வந்து ஸ்டாப் பண்ணுவாங்க, அதாவது டைடல் பார்க் சிக்னலாண்ட. ஸோ ஃப்யூச்சரில் நீங்கள் பாண்டிச்சேரி போகிறதுனா கூட இந்த இடத்துல கூட நீங்கள் பஸ் வந்து ஏறலாம் பாண்டிச்சேரி போகிறதுக்கு. வேளச்சேரி சென்ட் தாமஸ் மவுண்ட் இந்த MRTS ஒர்க், இந்த லாஸ்ட் 500 மீட்டர்ஸ் ஒர்க் வந்து ப்ராக்ரஸ் ஆகிட்டு இருக்குது. அநேகமாக இந்த வருஷத்தில் முடிஞ்சிரும் மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒன்ஸ் அது கம்ப்ளீட் ஆகிடுச்சுன்னா இந்த திருவான்மியூர் MRTS இந்த மெட்ரோ ஸ்டேஷன் வந்து MRTS நீங்கள் டிரான்சிட் ஆகி டைரெக்டாக சென்ட் தாமஸ் மவுண்ட் ரீச் ஆகிட்டிங்கன்னா லோக்கல் ட்ரெயினில் தாம்பரம் போகலாம், ஏர்போர்ட் அப்படியும் போகிறதுக்கான ஒரு டிரான்சிட் ஸ்டேஷனாக இருந்து ஃப்யூச்சரில் வரும். இதுதான் திருவான்மியூர் மெட்ரோ ஸ்டேஷன் பற்றி எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன். ஓகே, இப்போ லைவாக இந்த மெட்ரோ ஒர்க் நடக்கிற இடத்த வந்து லைவ் சவுண்டோடு பார்க்கலாம்.
தேங்க்யூ. நன்றி. வணக்கம்.